ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்ம திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் மாநகரில் 10 வருஷத்துக்கு மேலே இயங்கி கொண்டு இருக்க ஷண்முகா எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் ப்ளம்பிங் கடையை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட பாலிகேப், குந்தன், கைத்தன் போன்ற கம்பெனியோட வயர் வகைகள், டீக்ரன், ஹைஃபை, லிசா போன்ற கம்பெனியோட ஸ்விட்ச் வகைகள், அதே மாதிரி ஹேவல்ஸ், ஜாக்வர் போன்ற கம்பெனியோட லைட் வகைகள் இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது போக சுப்ரீம், பேரிவேர் கம்பெனியோட பிவிசி அண்ட் சிபிவிசி பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங் டைப்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது போக கேஎஸ்பி மோட்டார் டைப்ஸும் இருக்குது. சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி மிக தரமான பொருட்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வாங்க நீங்கள் உடனே அணுக வேண்டிய முகவரி ஷண்முகா எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் ப்ளம்பிங்ஸ். அட்ரஸ் 409/5 சவுத் கார் ஸ்ட்ரீட், ஆப்போசிட் டு டிஎன்பி பேங்க், ராதாபுரம். செல் 7418464867 மற்றும் 9443087237. தேங்க்யூ.